தேர்ஸ்டே ஈவினிங் எங்கள் வீட்டில் அம்மாவுக்கும் சரி தங்கச்சிக்கும் சரி மீன் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் என் தங்கச்சிலாம் அவளாவே அடிக்கடி கடைக்கு போயிட்டு பொரிச்ச மீன் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவா. ஸோ அந்த அளவுக்கு அவளுக்கு மீன் மேலே ஒரு லவ் இருக்குது. பட் எங்கள் ஊரில் ஃப்ரெஷ்ஷான சீ ஃபுட் கிடைக்காதுல்ல, ஸோ அதனால் அடிக்கடி செய்ய மாட்டோம். பட் இப்போ வந்து ஹொசூர்லேருந்து டேரெக்டாக வாங்கிட்டு வரதுனால எல்லா டைப் ஆஃப் மீனுமே கிடைக்கும். ஸோ நேற்று பார்த்திங்கன்னா அம்மா வரும்போதே ஃபிஷ் ஃப்ரைக்காகவும் குழம்புக்காகவும் அப்புறம் நான் கேட்ட கொஞ்சம் ப்ரான்ஸுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ 1/2 kg ப்ரான்ஸ் கீ ரோஸ்ட்டை கொஞ்சம் செமி கிரேவி டைப்பில் செஞ்சுருந்தேன். ஸோ இதுக்கு க்ளீன் பண்ண ப்ரான்ஸில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் போட்டு ஒரு 1/2 hour ஊற வச்சிட்டேன். தென் மசாலா ஒன்று ரெடி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக ஊற வச்ச புளி, காஷ்மீரி சில்லிஸ், அதுக்கப்புறம் ஊற வச்ச கேஷ்யூஸும் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு ப்ரான்ஸை நெய்யில் சேர்த்து ஒரு 3 minutesக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்துட்டேன். அப்புறம் எகைன் இன்னும் கொஞ்சமாக நெய் கூட கருவேப்பிலை, வெங்காயம், அரைச்ச மசாலா, உப்பு, அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ப்ரான்ஸ் சேர்த்துட்டு ஒரு 3 minutesக்கு அப்புறம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணி இறக்கிட்டோன்னா கீ ரோஸ்ட் ரெடி. மீன்வைல் அம்மா வந்து சூப்பராக மீன் குழம்பு வச்சுட்டாங்க. ஃபைனலாக ஃபிஷ் ஃப்ரையும் பொரிச்சிட்டு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. அண்ட் இந்த 3 ரெசிபியில் எது உங்களோட ஃபேவரட்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.